உட்காந்து செடியை சாப்பிட்ருக்காங்க அவனே. இப்போ வந்து அவரே உட்காந்து செடியை கொடுத்தோம்னா ஒரு சின்ன டப்பாலாம் போட்டு கொடுத்தோம்னா அதையும் சாப்பிட்ருப்பாரு. என்ன அப்படி பாப்பா? என்னம்மா அது? செரியோஸா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னம்மா? ஆ என்னம்மா அது செரியோஸ்? சாப்பிடுது பாப்பா. செரியோஸ் பிடிக்குமா பாப்பாவுக்கு? சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நான் ஒன்றும் சரி சரி நீ சாப்பிடு சாப்பிடு. ஜூஸ் குடிச்சிட்டுக்காரங்க இப்பெல்லாம். என்ன ஜூஸ் டி? ஆப்பிள். ஆப்பிள் ஜூஸ். ஆப்பிள் ஜூஸ். குச்சி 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 குச்சி. ஆப்பிள் ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ். சிக்கி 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 சிக்கி. குச்சி குச்சி. நான் பாத்துக்கோ நான் போயிட்டு வரேன். என்னம்மா அது? என்னது? என்ன ஜூஸ்? என்ன ஜூஸ்மா? ஆப்பிள் ஜூஸா? பி அங்கே இருக்கா? அது யாருமா அது? பக்கம் அது யாரு? பக்கம் அந்த ஃபோட்டோவில் யாருமா இருக்கா? ஃபோட்டோவில் பாய். அது யார்? அது யாருமா அது? ஃபோட்டோ யார் அது? இல்லை அந்த ஃபோட்டோவில் யார் இருக்கா? இந்த ஃபோட்டோ யாருமா இருக்கா? கக்கோல் இருக்கானா? இந்த படம் யாரு? இந்த படம் யார் இருக்கா? கக்குலா அங்கே யாருமா இருக்கா அந்த ஃபோட்டோவில்? யார் யாரு? டாடியா அது? ஆஹா இங்க யார் இருக்கா? ஏன் டாடியா? அப்புறம் யார் இருக்கா? ஓ மம்மி கக்குலாம் இருக்காங்களா? பலூன் அங்க பலூன் வேறு இருக்கா கூட? ஓ எப்பயும் ஒரு காரு